வணக்கம் நண்பர்களை, சாம்சங் கேலக்ஸி M33 மொபைலில் நோட்டிஃபிகேஷனில் ஒரு சவுண்டு வரும்ல, அந்த சவுண்டை நாம் சேஞ்ச் பண்ணது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் செட்டிங் போய்க்கோங்க. செட்டிங் போயாச்சு. இந்த இருக்குது பாருங்கள், சவுண்ட் அண்டு வைப்ரேஷன், இதை ஆன் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் சவுண்டு சிம் ஒன்றுக்கு டாய்பல் 80 ஸ்டாம். இதில் உங்களுக்கு எந்த சவுண்டு பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வச்சுக்கோங்க. இது சூப்பராக இருக்கு பாருங்க, ஓல்டு கேமரா மாடல். இதை நான் இப்போ வச்சுக்கிட்டேன். சரி, இது சிம் 1க்கு வச்சுருக்கேன். அடுத்து சிம் 2க்கு வேறு ஏதாச்சும் நீங்கள் செட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நமக்கு தெரியாது. டாய்பால் இது சூப்பராக இருக்குது, இதை கூட நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இனிமேல் இதே மாதிரி தாங்க அடிக்கும். ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பை பாய்.